இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு அன்பாக்சிங் வீடியோ. இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ண போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் ஆக்ஷன் ஃபிகர். இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 90 rupees கிட்ட சேல்ஸ் பண்ணுறாங்க. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3 inch. பார்த்தீங்கன்னா வித்து வந்து 3 cm, ஹைட்டு வந்து 7 cm. ப்ராடக்ட் மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா ரப்பர். கேரக்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் இது ஒரு ஃப்ளாஷ் கேரக்டர் தான் ஃப்ரம் த ஜஸ்டிஸ் லீக். மினிமம் ஏஜ் குரூப்னு பார்த்தீங்கன்னா 3 and above. இது வந்து ஒரு காம்பேக்ட், ஆல்சோ ஒரு ஃப்ளெக்சிபிள் ஒன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாகவும் இருக்குது. நம்மளுடைய டேபிள் இல்லை டெஸ்கில் வச்சா கண்டிப்பாக இது பார்க்குறதுக்கு அட்ராக்டிவ் ஒன்னாக தான் இருக்கும். ஆனால் இது நல்லா இருந்தாலும் பட் ஸ்டில் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறப்ப ஒரு லெக் வந்து கிரவுண்டில் ஹோல்ட் பண்ணிவிட்டு இன்னொரு லெக் வந்து ரைஸ்டு, அதாவது ஓடுற பொசிஷனில் இருக்குது. இந்த ஒரு ஆக்ஷன் ஃபிகர் டாயை வந்து நம்ம செல்ஃபில் வச்சா எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட் இஃப் இன்கேஸ் நம்ம டேபிள் இல்லை டெஸ்கில் வச்சு பக்கத்தில் நம்ம ஒர்க் பண்ணுறப்ப லைட்டாக நம்ம டெஸ்க்கு ஷேக் ஆனாலும் இது விழுறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாரி என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதோடைய லெக், அதாவது இதோட பாட்டம் மட்டும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருந்தாங்கன்னா இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட் ஸ்டில் இதோடைய ப்ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ட்ராபேக்னு நான் சொல்ல மாட்டேன். ஆல்சோ இட் லுக் ரியலி நைஸ். முக்கியமாக நீங்கள் வந்து ஒரு டிசி இல்லைனா ஃப்ளாஷோட ஃபேனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு ஆக்ஷன் ஃபிகர் ரொம்பவே பிடிக்கும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு டீசெண்டான ப்ராடக்ட். ஃபைனலாக இந்த பாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாஷ் ஆக்ஷன் ஃபிகர் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே காய்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.